இது சின்ன குழந்தைங்களுக்கு சளி வந்ததுன்னா எடுத்த உடனே ஆன்டிபயோட்டிக் மருந்தெல்லாம் கொடுக்க முடியாது. அது இங்கே வந்து அமெரிக்காவில், நம்ம இந்தியாவிலலாம் சிரப்புலாம் கொடுப்பாங்க குழந்தைங்களுக்கு கொண்டு போய் கேட்டேன். ஆனால் இங்கெல்லாம் கிடையாது. இங்கெல்லாம் வந்து ஏதோ சலைன் வாட்ரு, சலைன் இது சிரப் இது மாதிரி கொடுத்து அது மூக்கில் விட சொல்கிறாங்க. ஆனால் அதை விட பெஸ்ட்டு நம்மளோட இந்தியாவில் நம்மளுடைய பாட்டி வைத்தியம் வந்து ரொம்ப பெஸ்ட்டு. இதுக்கு என்ன பண்ணணும், தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் எடுத்துக்கணும். தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு சுட வச்சு அதில் வந்து இந்த சூடம் அதை என்ன பண்ணின்னு தூள் பண்ணி சுட வச்சுக்கணும். இது வந்து குழந்தைங்களுக்கு வர அந்த இதை வந்து சளியை வந்து இந்த சூடு வந்து முறிச்சிடும். இதை என்ன பண்ணின்னு எடுத்துடணும். சூடான உடனே இதை என்ன பண்ணின்னு தேங்காய் எண்ணெயும் சுட வச்சோம்ல, அதை என்ன பண்ணு, இந்த வெத்தலையை நல்லா தொடச்சிட்டு அதில் வந்து தடவிக்கணும். இப்போ ரெண்டு பக்கமும் ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஆஃப் பீட்டில் லீஃப் இதை தடவிக்கணும். இது தேங்காய் எண்ணெயில் தேங்காய் எண்ணெயும் சூடமும் போட்ட சுட வச்ச எண்ணெய். இதில் நல்லெண்ணெய் விளக்கில் இதை நல்லா வாட்டணும். வெடிக்க மாட்டேங்குது. வரும் ஒரு வாட்டி சூடு காமிக்கணும் மேலே, அதுக்கப்புறம் கட்டமோ வெடிக்குமோ. இந்த மாதிரி வெடிக்கணுமா? அது வெடிச்சிடும். அது நல்லா வாட்டும் போது அது ஃபுல்லாக வெடித்து அந்த உள்ளே இருக்கிற சாறு இது அப்படியே குழந்தையோட நெஞ்சில் பத்து போட்டோம்னா அப்படியே அந்த எவ்வளோ செகண்ட்ஸ் காட்டணும். இது வந்து சூடு நம்ம பொறுக்கிற இதை சூடு இப்போ நல்லா இது பண்ணிவிட்டு பொறுக்கிற சூடில் குழந்தை மேலே வைக்கணும். அப்படியே கொதிக்க வச்சிடக்கூடாது. நம்ம கையில் வச்சுட்டு குழந்தை மேலே ஸ்கின்னுக்கு எந்த இதுவும் இல்லாத அந்த சூடில் நம்ம பொறுக்கிற சூடில் வைக்கணும். இதை வந்து குழந்தையோட நெஞ்சில் ட்ரெஸ் எல்லாம் கழட்டிட்டு நெஞ்சிலையும் முதுகுலையும் வைக்கலாம். நெஞ்சில் வச்சாலே போதும். நெஞ்சில் வச்சு கொஞ்ச நேரம் நம்ம கையால் அழுத்திட்டு இருக்கணும் இல்லை?